அடுத்ததாக கானா பாலா அவர் வரப்போறாருங்க. அவர் வந்து நம்மளுக்கு பாட்டு பாடி காட்ட போகிறார். ஆனால் இங்கே ஒரு வித்தியாசமான பாட்டு பாட போகிறார். ஏன்னா இது வரைக்கும் நம்ம சினிமாலெலாம் அந்த பாட்டு பாடினது கிடையாது, கேட்டது கிடையாது. அவரே சொந்தமாக லிரிக்ஸ் எழுதி அண்ட் அவரே ஃபஸ்ட் டைமாக டியூன் கம்போஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு மியூசிக் டைரக்டராகவும் குட்டியாக அப்படி உருவெடுத்திருக்கிற கானா பாலா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அடுத்ததாக பார்க்க போகிறோம். சரி, கானா பாலா அவர்களை மேடைக்கு வைக்கிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம். ரேடான் மீடியாவோட ராதிகா மேடத்துக்கும் சரத்குமார் சாருக்கும் இந்த ராதாரிவேணனுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சி உலகமெங்கும் கொண்டு செல்ல இருக்கின்ற புதுயுகம் சேனலுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சிறப்பு நிலை எல்லாருக்கும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான் ஒரு சாதாரண கானா பாடகர். எனக்கு கேட்டாங்க இது போல் நடிகவெளியின் ராஜா பாட்டை நிகழ்ச்சினாங்க, சரி கானா பாட்டு தான் பாட வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு வந்து சிக்னல் கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தா நடிகவில் எம்ஆர் ராஜா சாரை பற்றி நீங்கள் பாடல் பாடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மேடம் சைட்லேருந்தும் நிறைய எனக்கு வந்து இன்ஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நான் வந்து கவிஞர் காதல் மதி அவருடைய துணையோடு அவரும் நானும் சேர்ந்து பாடல் எழுதினோம். என்னோடய அன்பு சகோதரர் சைமன் டெரிக் அவங்களுடைய இசையில் உடனே ரெண்டு நாளில் வந்து வடபழனியில் டூக்கி ஸ்டுடியோவில் வந்து முஜிப் அவர் தான் வந்து ரெக்கார்ட் பண்ணி தந்தார். நான் தான் இந்த பாடல் வந்து கம்போஸ் பண்ணுது. ரொம்ப கஷ்டமாக இருந்து அந்த காலத்து பழைய டியூனும் இருக்கணும், இப்போ பழைய டியூனாக வரக்கூடாது, புது டியூனாக வரக்கூடாது, ரெண்டை மிக்ஸ் பண்ணி இந்த நாடக பேட்டர்னுக்கு பண்ணுன்னு சொல்லிட்டு வரிகள் நானும் காதல் மதியான எழுதினோம். திரைப்படத்தில் வந்து நிறைய பாடல் நான் பாடியிருக்கிறேன். இருந்தாலும் இசையமைக்கக்கூடிய வாய்ப்பை தந்த ராதிகா மேடத்துக்கும் சரத்குமார் சாருக்கும் ரேடான் நிறுவனத்தில் பணிபுரிகின்ற அனைத்து பணியாளர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக்கொண்டு இந்த பாடலை பாடு. உலகம் மறக்கல மொத்தத்துல உன்ன போல யாரும் இங்க நடிக்கல ரத்த கண்ணீர் உன்னை இன்னும் திரையுலகம் மறக்கல மொத்தத்துல உன்ன போல யாரும் இங்க நடிக்கல வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம் நடிகவே நாடகத்துறையில் என்றும் அங்காத தங்கம் நீ வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம் நடிகவே நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம் ரத்த கண்ணீர் உன்னை இன்னும் திரையுலகம் மறக்கல மொத்தத்தில் உன்னை போல யாரும் இங்க நடிக்கல வயசுல மேடை ஏறி எகுத்து குறையாத நடிகர் ஒரு பந்தா பகல் வேஷம் போடாமல் பகுத்தறிவை சொன்ன அறிஞர் பத்து வயசுல மேடை ஏறி எகுத்து குறையாத நடிகர் ஒரு பந்தா பகல் வேஷம் போடாமல் பகுத்தறிவை சொன்ன அறிஞர் உச்ச நடிகரா உசந்த போதிலும் மக்களை மதிச்ச மனிதர் உச்ச நடிகரா உசந்த போதிலும் மக்களை மதிச்ச மனிதர் நடிப்பில் மிச்சம் வைக்காம எங்களை எல்லாம் சிரிக்க வைக்க கலைஞர் நடிப்பில் மிச்சம் வைக்காம எங்களை எல்லாம் சிந்திக்க வைச்ச கலைஞர் வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம் நடிகவே நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம் நீ வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம் நடிகவே நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம்
அறியாமை நீங்க பெரியாரு சொன்ன புரட்சியான கருத்துக்களை அறியாமல் இருந்த மக்களிடத்தில் அடிச்சு சொன்ன நடிகர். அறியாமல் இருந்த பெரியாரு சொன்ன புரட்சியான கருத்துக்களை அறியாமல் இருந்த மக்களிடத்தில் அடிச்சு சொன்ன நடிகரே. சுயமரியாதையை ஏற்றுக்கொண்ட நீ பூமியை விட்டு மறைந்தாலும், சுயமரியாதையை ஏற்றுக்கொண்ட நீ பூமியை விட்டு மறைந்தாலும், தனி மரியாதை உனக்கு கொடுத்து திரையுலகம் முன் புகழ் பாடும். தனி மரியாதை உனக்கு கொடுத்து திரை உலகம் முன் புகழ் பாடும். வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம், நடிகவேல் நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம். நீ வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம், நடிகவேல் நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம். ரத்த கண்ணீர் உன்னை இன்னும் திரையுலகம் மறக்கல, மொத்தத்தில் உன்னை போல யாரும் இங்க நடிக்கல. ரத்த கண்ணீர் உன்னை இன்னும் திரையுலகம் மறக்கல, மொத்தத்தில் உன்னை போல யாரும் இங்க நடிக்கல. வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம், நடிகர்கள் நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம். நீ வாய்ஸ் கம்பெனியில் வாய்ஸ் குறையாத சிங்கம், நடிகர்கள் நாடகத்துறையில் என்றும் வாங்காத தங்கம். மூணு முக்கியமான நாடகங்கள் இப்போ அரங்கேறியிருக்கு. இன்னைக்கு பார்த்தோம் நம்ம வின் பண்ணியிருக்கிற அந்த வின்னர் யார்? சேலம் அப்படின்னு பண்ண. ஸோ